வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. இன்றைக்கு அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் மொன்ட்ரியலில் ஏற்பட்டிருக்கின்ற காலநிலை மாற்றத்தை இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது கடந்த ஒரு சில நாட்களாக மிகுந்த வெப்பம் காணப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் திடீரென்று அந்த காலநிலையில் மாற்றம் அடைந்து இப்போ பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்களிலே மரம் முறிந்து போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது, மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. அதனைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள் காணொளிக்குள் செல்லலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெஃப்னா ரீசன்ட் யூடியூப் சேனல். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மரத்தை பாருங்க எவ்வளவு சினோ கொட்டி இருக்குன்னு சொல்லி. பார்க்க வடிவாக இருக்கு. ரோட்டை பாருங்க இப்படி இருக்கிறது. இந்த மரத்தில் இப்படியே புரோசின் ஆகி இன்னும் கொஞ்சம் இது இந்த மரம் முறிஞ்சு கீழே விடும். வீதிகளில் போக்குவரத்தை பாருங்கோ, போக்குவரத்து செய்கிற பாதைகள் மட்டும் கிளீன் பண்ணப்பட்டிருக்கு. மற்ற இடங்கள் ஒன்றுமே கிளீன் பண்ணப்படையில. சரியான கஷ்டம் ரோடுகளில் வாகனம் ஓடுறது. பார்த்தீங்களா தெரியும்,